Hi guys, this is Tech Boys. I am Diva. நீங்கள் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஃபோன் இண்டஸ்ட்ரியிலேயே ஒரு ட்ரெண்டாக இருக்கிறது ஹெட்ஃபோன் ஜாக்கை ரிமூவ் பண்ணுறது. அதுக்கு பதிலாக ஒரு 3.5mm கன்வெர்ட்டர் கொடுக்குறது. பட் நம்ம என்ன தான் 3.5mm கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணி பாட்டு கேட்டாலும் அந்த எஃபெக்ட் நமக்கு கிடைக்கிறது இல்லை. அதனால் இப்போ நிறையா கம்பெனிஸ் என்ன பண்ணுறதுன்னா டைப் சி ஹெட்செட் ரிலீஸ் பண்ணுறாங்க. அது மாதிரி ஒரு கம்பெனி OnePlus இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஹெட்செட்டை நம்ம இன்னைக்கு அன்பாக்சிங் பண்ணுவோம். இதான் OnePlus-ஓட டைப் சி புல்லட்ஸ். இதை நம்ம இப்போ பிரிச்சு பார்ப்போம் என்ன இருக்குன்னு உள்ளார. இது நான் அமேசான்ல இருந்து வாங்கினேன். இதோட ப்ரைஸ் என்ன போட்டிருக்குன்னா 1490 போட்டிருக்கு. அமேசான்ல மட்டும் தான் விற்கிது. சரி, ஓகே, இதை இப்போ நம்ம பிரிச்சு பார்ப்போம். ஓப்பன் பண்ணா வெறும் புல்லட் ஹெட்செட் மட்டும் தான் இருக்கு. அதை தொடர்ந்து வேற என்ன இருக்குன்னு பார்ப்போம். இது மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்கு. இந்த பாக்ஸ்ல என்ன இருக்குன்னு பார்ப்போம். இவ்வளோ தான் ஹெட்செட் இருக்குன்னு நினைக்கிறேன். சின்னதாக ஒரு யூசர் மேனுவல் இருக்கு. வச்சுருவோம். அதுக்கப்புறம் பார்த்தா ஹெட்செட்ஸ் இருக்கு. அதை எடுப்போம். தான் நல்லா பேக்கேஜிங் பண்ணியிருக்காங்க. வேற என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதுல ஒரு அழகான சின்ன குட்டி பாக்ஸ் இருக்கு. இதுல வேற நம்ம காது சைஸுக்கு ஏதாச்சும் ஏர்பாட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்ட் சைஸ்ல 2 செட்ஸ் ஆஃப் ஏர்பாட்ஸ் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் இருக்கு பாக்ஸ்ல. ஹெட்செட்டை பற்றி பார்ப்போம். பில் குவாலிட்டி நல்லா இருக்கு. டைப்-சில இருக்கு. வேற என்ன இருக்கு? அப்புறம் இதில் ஒரு ப்ளே பட்டன் இருக்கு. வால்யூம் அப் அண்ட் டவுன் பட்டன்ஸ் இருக்கு. இந்த டைப் சி ஹெட்செட்டோட என்ன யூஸ்னா, இப்போ வந்து நம்ம டைப் சி ஃபோன்ஸ் வருது, ஹெட்ஃபோன் ஜாக் இல்லாமல் இருக்கிற ஃபோன்ஸ், அந்த ஃபோன்ஸில் யூஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் ஹெட்ஃபோன் ஜாக் இருக்கிற ஃபோனில் இதை வச்சு யூஸ் பண்ணி கேட்டால் அவ்வளோ எஃபெக்டாக இருக்காது. டேரெக்டாக டைப் சி ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுற இதில் மட்டும்தான் அது கொஞ்சம் எஃபெக்டாக இருக்குது. இதோட என்னோட OnePlus 60 தான் ப்ளே பண்ணி பார்க்க போகிறேன். பார்ப்போம் எப்படி இருக்கு. பண்ணியாச்சு. ஃபிட்னஸ் நல்லா கரெக்டாக தான் இருக்குது. காதில் நல்லா ஃபிட் ஆகிற மாதிரி தான் இருக்குது. பாட்டை வச்சு பார்ப்போம். கேட்டு பார்த்த வரைக்கும் பேஸ் நல்லா இருக்கு. ஜென்டிலான பேஸாக இருக்கு. சவுண்ட்ஸ் நல்லா தான் இருக்கு. சவுண்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்கு. கால் பண்ணியும் பேசி பார்த்தோம். கால் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இதே ஒரு மைக்கும் இருக்குது, இன்பில்ட் மைக்கு. இதில் கொடுத்துருக்க 3 பட்டன்ஸ் வந்து வால்யூம் அப், வால்யூம் டவுன், நடுவில் வந்து ப்ளே பட்டன். அந்த ப்ளே பட்டனை 2 தாட்டி கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் சாங் வரும். 3 டைம்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா ப்ரீவியஸ் சாங் வரும். டிசைன் வந்து புல்லட்ஸ் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதனால தான் புல்லட் ஹெட்செட் பேர் வச்சுருக்காங்க போல. இது வந்து அமேசானில் மட்டும் தான் கிடைக்கும். 1490. எனக்கு வந்து OnePlus 60 வாங்கினதால இது ஃப்ரீயாக தான் இருந்திருக்காங்க. இந்த ஹெட்செட் யூஸ் பண்ணுறதால நம்ம வந்து ஃபோனில் இருக்கிற ஈக்குவலைசரும் நம்ம ஆன் பண்ணிக்கலாம். மற்ற ஃபோன்ஸில் எனேபிள் பண்ண முடியாது. இந்த ஃபோனுக்கே ஸ்பெசிஃபிக்கான, இந்த ஹெட்செட்டுக்கே ஸ்பெசிஃபிக்கான
மோடு இதில் இருக்குது. இதை நம்ம செலக்ட் பண்ணிக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் நல்லா கிளியராக கேட்கும். ஒயர் லென்த்து வந்து கரெக்டாக இருக்குது. ஓகே வெல், அவ்வளோதான் இருந்துச்சு நான் அன்பாக்சிங் வீடியோவுக்கு. OnePlus Type-C புல்லட் ஹெட்செட் நல்லா தான் இருக்குது, வேணும்னா வாங்கிக்கோங்க அமேசானில். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு தெரியணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அந்த வீடியோ பண்ணுவோம். சப்ஸ்கிரைப் டு டெக் பாய்ஸ். நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். See you soon.